இப்போ பார்த்தீங்கன்னா பீஸா சேலஞ்ச் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பீஸா சேலஞ்ச் பண்ண போகிறோம். இதுதான் வந்து சிக்கன் சாசேஜ் பீஸா. 2 பேருக்கு வந்து சேம் சைஸில் வச்சுருக்கோம். எந்த மாதிரி சேலஞ்சுனா, யார் வந்து ஃபஸ்ட்டு இந்த ஃபுல் பீஸா வந்து சாப்பிட்டு முடிக்கிறாங்க தான் சேலஞ்சு. இதுக்கு வந்து டைமிங் வந்து செட் பண்ணி வைப்பேன். ஸோ வந்து ஃபிக்ஸ்டு டைமிங்கில் செட் பண்ணி வைப்பேன். யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு எத்தனை நிமிஷத்தில் முடிக்கிறானோ அதுதான் வந்து இந்த இன்னைக்கான சேலஞ்சு. இதுக்கு முன்னாடி ஒரு சேலஞ்ச் பண்ணியிருக்கேன். அது என்னென்னு வந்து டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள். யாரெல்லாம் போய்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களும் போய் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பீஸா வந்து எப்போ கண்டுபிடிச்சாங்கன்னு ஒரு ஹிஸ்ட்ரி ஒன்று இருக்குது, சரிங்களா? அது என்னென்னா வந்து இட்டாலியில் தான் வந்து பீஸா முதல்ல வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த க்ரீக் வேர்டில் தான் வந்து பீஸான்னு வச்சுருக்காங்க. மர்கரிட்டான்னு ஒரு பீஸான்னு எல்லாருக்கும் ஃபேமஸாக இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த மர்கரிட்டா எதுக்காக ஃபேமஸ்னால், குயின் மர்கரிட்டா வந்து அந்த இட்டாலியில் போயிட்டு அந்த பீஸா சாப்பிட்டு எக்ஸ்ட்ராவாக டொமேட்டோ அந்த என்னென்னலாம் சேர்ப்பாங்களோ எல்லாமே சேர்த்து கொடுத்ததால் அந்த பீஸா பேரே வந்து மர்கரிட்டான்னு வச்சுருக்காங்க. ஸோ வந்து எவ்வளோ அருமையான ஹிஸ்ட்ரியாக இருக்குது. நான் அவ்வளோ பெருசாக எதுவுமே சொல்லலை. பட் வந்து பீஸா இட்டாலியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்தியாவில் உட்காந்து இப்போது சாப்பிட போகிறோம். என் கூட வந்து என் தம்பி இருக்கான். ஸோ வந்து 2 பேர் சேர்ந்து வந்து இந்த பீஸா சேலஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ வந்து நீங்களும் இன்ட்ரோ கொடுத்துருங்க. இது வாயேஜ் டைரிக்காக வந்திருக்கேன். ஃபஸ்ட் டைமு இந்த மாதிரி சேலஞ்செலாம் அட்டென்ட் பண்ணுறது. பார்ப்போம், இன்றைக்குள்ளே முடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு ஃபீல் தான். பார்ப்போம் எத்தனை நிமிஷத்தில் நீங்கள் முடிப்பீங்க? சும்மா ஒரு கெஸ்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் எத்தனை நிமிஷத்தில் முடிக்கிறீங்களோ அதை விட கண்டிப்பாக சீக்கிரமாக முடிச்சிடுவேன். அப்போனா பார்த்துப்போம். ஸோ வந்து வாங்க ப்ரோ, நம்ம வந்து இந்த சில்லி ஃப்ளேக்ஸு எல்லாமே வந்து போட்டுருவோம். ஆஹா, பார்த்தாலே காரமாக இருக்கும் போல. அது காரமாக இருந்தாலும் பரவாயில்ல, வாயில் திறந்தேன்னா வாயை காரமாகிடுச்சு. இப்போது சைடில் நான் இன்னொன்று சொல்லிடுறேன். இந்த பீஸா வந்து யார் லேட்டாக சாப்பிட்டு முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் இருக்குது. அந்த பனிஷ்மெண்ட் என்னென்னு வீடியோ லாஸ்ட்டில் சொல்லலை, இப்போயே சொல்லிடுறேன். நீங்கள் பாருங்கள், என்னது இது? இஞ்சி. ஸோ ஜிஞ்சர் கட்டு. சொல்லுங்கள், இஞ்சி பற்றி சொல்லுங்கள். இஞ்சி எப்போ சாப்பிட்லாம்? இஞ்சி வீடியோவில் யார் கடைசியாக சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கான பனிஷ்மெண்ட்டாக இருக்கும். ஆனால் இது எனக்கு தெரிஞ்சு இஞ்சி ஒரு பனிஷ்மெண்ட்டாலாம் இந்த வீடியோலாம் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதை பார்க்க பார்த்தா தான் பயமாக இருக்குது. சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். ஸோ வந்து லாஸ்ட் நம்ம பனிஷ்மெண்ட்டே வந்து இஞ்சி தான். ஸோ இந்த இஞ்சியை யார் சாப்பிட போகிறான் அதுதான் வந்து ரொம்ப பெரிய ஒரு இதாக இருக்க போகுது. வந்து கோக் இருக்குது. ஏன்னா வந்து ஃபுல் பீஸா சாப்பிட்றதுக்கு நடுவில் வந்து கொஞ்சம் கோக் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து 2 பேருக்கும் சேம் இதில் வந்து கோக் போட்டுக்கலாம். கோக்க போகிறதுக்கு டீயை போட்டிங்க, நுரெல்லாம் போயிட்டோம். கோட் இன்னும் வரல. சைடு எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, உங்களுக்கு எங்கே கம்ஃபர்டபுள் இருக்கோ அங்கே வச்சுக்கோங்க. இப்போ வந்து டைமர் வைக்க போகிறோம். ஸோ டைமர் வைக்கிறதுக்காக ஒரு பொருள் இங்கே மிஸ் ஆகிருக்கு. ஸோ வந்து அப்படியே இங்கே எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஸோ ஓகே இப்போ டைமரை வச்சுட்டோம். 1 2 3. ஒரு பீஸா 8.24 நிமிஷத்தில் சாப்பிட்டு முடிச்சிருக்கேன்.
முடிச்சிருக்கேன். வச்சிருக்கீங்க, நான் வச்சிருக்கேன். என்ன இப்போ சாப்பிட்ற மாதிரியா இல்லை அப்புறம் வீட்டு எதுவுமே சாப்பிட்றீங்களா? பொறுமையாக சாப்பிட்டுக்கிறேன். ஓகே, எப்படியோ வின்னர். ஸோ வந்து லூசருக்கு ஒரு இது இருக்குது. நான் ஆரம்பத்துலேயே சொல்லிட்டீங்க இஞ்சி சாப்பிட்ணும். ஸோ வந்து என்ன ப்ரோ ஸ்டார்ட் பண்ணிடுறீங்களா? இல்லை, பொறுமையாக ஸ்டார்ட் பண்ணுவோம். எனக்கு தெரிஞ்சு இஞ்சிலாம் போன இதில் இல்லை சாப்பிடுங்க. ஆட இல்லை, நான் சாப்பிட்றது நீங்கள் சாப்பிட்டுப்பீங்கல்ல, உங்களுக்கு பனிஷ்மெண்ட் ப்ரோ. அடி வாங்கினது நான். சாப்பிடுங்க. அதாவது இஞ்சி சாப்பிட்றதுக்கு சில வந்து ஆனால் கொடுத்தா அதையும் சாப்பிட்றீங்க வச்சிங்களா? ஒரு பேச்சுக்கு சாப்பிட்டேன்னு கிட்ட சொல்லுவான், சாப்பிட்டேன்னு சாப்பிட்டேன் சாப்பிட்றேன்னு சொல்லுவான். ப்ரோ இன்னும் 10 ப்ரோ நீங்கள் அதை சாப்பிடுங்க. இதுக்கு மாரி சாப்பிட்டதே இல்லை ப்ரோ. சாப்பாட்டில் வந்து நான் உங்களை ரொம்ப கவனிப்பாக நான் பார்க்க போகிறேன். எப்படி சாப்பாட்டில் வந்து உங்கள் ஃபேஸ் நல்லா உரிச்சு பாரு, அழகாக வச்சிருக்கேன். நான் நினச்சேன் நான் தான் சாப்பிட போகிறேன்னு, பட் வந்து தப்பிச்சிட்டேன். ஸோ இல்லை, யார் இருந்தாலும் நான் அழகாக தான் உரிச்சு வச்சுருப்பேன். டிஸ்டர்ப் பண்ணாதீங்க ப்ரோ. எங்கே டக்குனு அப்படியே கிடைச்சிருங்க. அவ்வளோதான் ப்ரோ. வீடியோ மாதிரி இருக்கு ப்ரோ. வரமாடா டேஸ்மி அப்படியே இதை துப்பிடுங்க. வெறும் அந்த சார் மட்டும் உள்ளே எடுத்துக்கோங்க ப்ரோ. அவ்வளோதான். இஞ்சா கட்டையா வரவே மாட்டேங்குது ப்ரோ. அவ்வளோதான். என்ன ப்ரோ சாப்பிடுங்க. கம்மி பண்ணுறேன் ப்ரோ. உங்கள் இது என்ன சொல்கிறீங்க? கம்மி பண்ணுறீங்கன்னா பரவாயில்ல ப்ரோ, கொடுங்க பார்த்துக்கலாம். நான் சாப்பிட்டுக்கிறேன். என்ன சொல்கிறீங்க? சரி சாப்பிடுங்க. எனக்கு என்ன இருந்துச்சு? ஸோ கொஞ்சோண்டு சோத்துக்கு மைக்கில் கற்றுங்க. சும்மா சாப்பிட ஜாலியாக தான் இருக்கும். ஜெயிச்சு சாப்பிட்டா ஒரு இஞ்சியை விட நீங்கள் பண்ணுறது தான் ஒரு மாதிரி இருக்கு. ஓ, சாப்பாட்டில் கூட சாப்பிட மட்டும் போ. அது ஒரு இஞ்சியில் ஒரு காரம் வருது பாருங்க. ஓ உமாரோ, உங்களுக்காக தான் நான் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கேன். ஆனால் ரொம்ப கஷ்டம் இஞ்சி சாப்பிட்றது. ஸோ சின்ன பசங்க யாரும் ட்ரை பண்ணிடாதீங்க. ட்ரை பண்ணுங்க. ரொம்ப நல்லது. எந்த லூசு மடையும் வீட்டில் உட்காந்து இஞ்சி மட்டும் சாப்பிடுவாங்க. இதில் வீட்டில் வேற ட்ரை பண்ண போகிறாங்க பாருங்க. எந்த மடையை வீட்டில் உட்காந்து இஞ்சி மட்டும் சாப்பிடுவாங்க பார்த்துக்கோங்க. ரைட்டு ப்ரோ. நீங்கள் தானே கேட்டீங்க, இன்னொரு தடவை சாப்பிட்டு பாருங்க. நான் என்ன சொன்னேன், உங்களுக்காக நான் கொஞ்சம் கம்மி பண்ணுறேன்னு சொன்னேன். இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க ப்ரோ. இன்னும் கொஞ்சம். அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் தான். பாருங்க, இவ்வளோ முடிச்சிட்டேன். பாதி கேஜி சாப்பிட்ருக்கேன் ப்ரோ. சத்தோடு சாப்பிட்றீங்களா? அந்த என்ன சொல்கிறது, சக்கை ப்ரோ. சக்கை சாப்பிட்டது நானும் வளருது நீ. பாப்போமா நல்லது ப்ரோ. இஞ்சி சாப்பிட்டா அது கொஞ்சமாக ட்ராப் பண்ணும் ப்ரோ. இஞ்சி சாப்பிட்டா என்னென்ன ஆகும்னா, சளி போவோம், இருமல் போவோம், ஜலதோஷம் போவோம். டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்க, இஞ்சி சாறு டெய்லி கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அண்ணா வந்து இப்போ உங்களுக்கு எப்படி இஞ்சி சாப்பிடணும்னு சொல்லி பார்க்குறாரு. ஸோ வந்து பார்த்துட்டு எப்படி சாப்பிடணுமோ அந்த மாதிரி சாப்பிடுங்க. இஞ்சி சாப்பிடாதீங்க, முடியல. இஞ்சி சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அதுக்காகலாம் சாப்பிட முடியும். சாப்பிடு. பையனுக்கு வந்து முடிஞ்சிச்சு. இந்த இடத்துல நீங்களும் வரணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த பிளேஸ்க்கு நீங்கள் வருவீங்க கூட காம்படிஷனுக்கு. ஸோ வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வாயஸ் டைரிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கீழே இருக்க பெல் பட்டன் அழுத்துங்க. அப்புறமா தான் என்னோட வீடியோ நெக்ஸ்ட் உங்களுக்கு வரும். ஸோ வந்து இன்னையோட வின்னர் நான் பீஸா சாப்பிட்டு பெரிய ஆள் இல்லை, இஞ்சி சாப்பிட்டு பெரிய ஆள் இருக்காரு. ஏன்னா இஞ்சி சாப்பிட்றதுக்குன்னா போட்டு வச்சுக்கோ. சாப்பிட்றா நான் பார்த்தேன். ஆமாம், இதுவும் நல்லா இருக்கு. எத்தனை கிலோ இஞ்சி சாப்பிட்றாங்க அந்த சேலஞ்ச் நல்லா இருக்கு. எத்தனை கிலோ என்ன சொல்கிறீங்க? சொல்லு. ஏன் கிலோ இன்னும் சொல்லு. டன்னு இன்னும் இருக்கு, நிறைய சொல்லு. ஸோ வந்து இதுனா பாதி பீஸா இங்கே இருக்கு. அப்புறமா நான் சாப்பிட நினச்சிக்க போகிறாங்க எல்லாரும். நல்லா பாருங்க. அது வேறு திருட்டான்.